Hare Krishna. Hare Krishna devotees. ஹரே கிருஷ்ணா மாதே. நம்ம வைஷ்ணவ எத்திகேட்ஸ் அதை நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஒரு நிமிஷம் ஸ்கிரீன் பண்ணிடுறேன். தனலட்சுமி மாதாஜி பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நீங்களாம் லெவல் 1 முடிச்சிருக்கீங்க இப்போ. அதில் அதுலேருந்து இப்போ நீங்கள் பக்தி சாஸ்திரி அப்படின்ற ஒரு லெவல் 2 குரூப்புக்கும் பக்தி சதாச்சார் அப்படின்ற ஒரு குரூப்புக்கும் வந்திருப்பீங்க. ஸோ இந்த பக்தி சதாச்சார் அப்படின்றது என்னென்னா, முழுக்க முழுக்க நம்ம வந்து வைஷ்ணவ கல்ச்சர் இதை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுப்போம். ஏன்னா நம்ம வந்துட்டு பகவானை வழிபாடு பண்ணுறோம். கிருஷ்ணா பகவத்கீதையில் கிருஷ்ணரோட உபதேசங்கள் அதெல்லாம் நம்ம நல்லபடியாக லேர்ன் பண்ணியிருக்கோம். லெவல் 1ல் ஓவர்வியூ பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் கிருஷ்ணா தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வந்திருக்கும். அர்ஜுனர் சொல்லியிருப்பாங்க 10வது அத்தியாயத்தில் 10.12 13 அதில் சொல்லியிருப்பாங்க பரம்பிரம்ம பரந்தாம அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து நீங்கள் தான் வந்துட்டு சுப்ரீம் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு ஆதாரபூர்வமான ஸ்லோகம். எல்லாருமே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. வெறும் அர்ஜுனர் மட்டும் சொல்லலை, எல்லாருமே. அதாவது நாரதர், அசித்தர், வியாசர், இந்த மாதிரி நிறைய சேஜஸும் சொல்லியிருக்காங்க நீங்கள் தான் சுப்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றதையும் நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. இப்போ நீங்களேவும் சொல்கிறீங்க பகவானே அப்படின்னும் சொல்லியிருப்பாங்க. 10வது அத்தியாயத்தில் 10.12 ஸ்லோகத்தில் 12 13 ஸ்லோகம் பரம்பிரம பரந்தாம அப்படின்னு வந்து ஆரம்பிக்கும். அதே மாதிரி சதுர்ஸ்லோக்கிலையும் பகவான் வந்து 10.8 to 10.11 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. முக்கியமாக அந்த சுகீதையோட சாராம்சமே அந்த 4 ஸ்லோகம் தான். அதில் 10.8ல் சொல்லியிருப்பாங்க, இந்த ஜட உலகங்கள் ஆன்மீக உலகங்கள் எல்லாமே என்கிட்டேருந்து தான் உருவாகியிருக்கு. யார் இதை வந்து நல்லபடியாக தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க ஆத்மார்த்தமான பக்தியில் ஈடுபடுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம பகவத்கீதையில் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் கிருஷ்ணா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவங்க தான் உயர்ந்தவங்க. சரிங்களா? அவங்ககிட்ட தான் எல்லாமே உருவாகியிருக்கு. சர்வ காரண காரணம் பகவான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அடுத்தது? ஏன்னா சொல்லியாச்சு இந்த மாதிரி என்கிட்ட இருந்தால் இந்த உலகம்லாம் உருவாகியிருக்கு, எங்கிட்டு இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்லோகம் 10.9ல் சொல்லியிருப்பாங்க, யார் ஒருத்தவங்க இந்த நாலேஜை நல்லா புரிஞ்சுக்கிறாங்களோ அதை பகவான் தான் சர்வகாரண காரணம் அப்படின்றது. அவங்க எப்பயுமே என்னையே நினைச்சிட்டு இருப்பாங்க. அதாவது பகவானே நினைக்கிறதுனா என்னது? பகவானோட நாம ரூப குணலீலைகள் அதை நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அவங்களோட லைஃப்பை வந்து தனக்காகவே டெடிகேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பகவானை பற்றின உபதேசங்கள், பகவானை பற்றின உரையாடல்கள், நாமரூப குணலீலைகள் இதை பற்றி பேசிக்கிறதுல தான் பரம சந்தோஷமும் ஆனந்தமும் கிடைக்குது அப்படின்றத, திருப்தி இதெல்லாம் கிடைக்குது அப்படின்றத அந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்த்துருப்போம். ஸோ நம்மளுக்கு உண்மையிலேயே வாழ்க்கையில் அமைதி வேணும், அதே மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேணும். சரிங்களா? அதாவது பூர்ணத்துவம் வேணும், பரம சந்தோஷம் வேணும். இதெல்லாம் தான் நம்மளோட ஆசை. வாழ்க்கையில் நம்ம என்ன தேடுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, அமைதி, சந்தோஷம், அப்புறம் ஒரு நிறைவு, இதெல்லாம் தான் தேடுறோம். ஆனால் என்னன்னா தப்பான இடத்துல தேடிட்டு இருக்கோம். அது வந்து பகவானோட பக்தியில தான் நமக்கு கிடைக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இந்த ஜட உலகத்துல தேடிட்டு இருக்கோம். அமைதி, நிறைவு, சந்தோஷம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம். இது வந்து எல்லாமே என்னன்னா டெம்பரரியான உலகம். அதனால இது எல்லாமே வந்துட்டு நிரந்தரமா இருக்காது. எல்லாமே வந்துட்டு என்னன்னா சந்தோஷமா இருக்கட்டும், அதுவுமே ஒரு சில காலகட்டம் தான் இல்லைங்களா? கஷ்டமா இருக்கட்டும், அதுவுமே சில காலகட்டம் தான். ஸோ இந்த மாதிரி இந்த ஜட உலகத்தில் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? டெம்பரரியான, அதுவும் துக்காலே அசாஸ்வதம் அப்படின்றது தான் இந்த உலகத்தோட பெயர். எப்பயுமே கஷ்டங்கள் நிறைஞ்ச உலகம். பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், இது எல்லாமே கஷ்டம். அதுக்கப்புறம் அதிபூத்த, அதிதெய்வ, அதி ஆத்மா நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? அதிபூத்தானா பிற உயிரினங்களால் நமக்கு வர சிரமங்கள். அதி ஆத்மா அப்படின்றது நம்மளோட சரீரத்தால், நம்மளோட மனதால் வர துன்பங்கள்.
அதே மாதிரி அதி தெய்வ அப்படின்றது இயற்கை சீற்றங்கள்னால நமக்கு வர துன்பங்கள். அப்ப இது எல்லாமே ஒரு சேர இருக்கு இந்த ஜட உலகத்துல. பிறப்பிறப்பு முதுமை நோய், அதுக்கப்புறம் நம்மளாலே நமக்கு வர துன்பம், பிறரால வர்றது, இயற்கையால வர்றது. ஸோ இவ்வளவு கஷ்டங்கள்ல நம்ம என்ன பண்றோம்? அமைதி வேணும், சந்தோஷம் வேணும், நிறைவு வேணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோன்னா அது கிடைக்குமா? கடல் அலையில அமைதியா இருக்கணும் அப்படின்னு வந்துட்டு எதிர்பார்த்தோன்னா கிடைக்குமா? இல்ல. இல்லைங்களா? அது எப்பயுமே அலை மோதிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால தான் இதெல்லாம் எங்க கிடைக்கும் அப்படின்னா, பகவானோட பக்தியில தான் கிடைக்கும். அப்ப அததான் நம்ம 10.11 ஸ்லோகத்துல பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நமக்கு பகவத்கீதையில பக்தியில தான் உயர்ந்தது, சிறந்த அமைதியெல்லாம் கிடைக்குதுன்னு பார்த்தோமா? பகவான் யாருன்னு பார்த்துட்டோம். பக்தியில தான் எல்லாமே நம்மளுக்கு அமைதி, சந்தோஷம்லாம் கிடைக்குது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். பக்தி பண்ணணும்னா எப்படி என்ன பண்ணணும்? நம்மளுக்கு இந்த வைஷ்ணவ எட்டிகேட்ஸ் அது நம்மளுக்கு தெரியணும். வைஷ்ணவ கலாச்சாரம் தெரியணும். என்னென்ன முறையில நம்ம இருந்தோம்னா, பகவானுக்கு நம்மள ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. 12th சாப்டர்ல பார்த்துருப்பீங்க பகவத்கீதையில. பக்தி யோகம்னே பேரு. அதுல வந்து 13வது ஸ்லோகத்திலேருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும், எப்படிலாம் இருந்தா எனக்கு பிடிக்கும் அப்படின்னு பகவான் வந்து சொல்லியிருப்பாங்க. சமயப்பிரியக அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எல்லா ஸ்லோகமும் அப்படி எண்ட் ஆயிருக்கும். அப்ப என்ன மாரின்னா, இந்த ஜட உலகங்கள்லேருந்து விலகி இருந்தா எனக்கு பிடிக்கும். என்கிட்ட பக்தி பண்ணா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படின்னு 20வது ஸ்லோகத்துல சொல்லியிருப்பாங்க. அப்ப நம்மளுக்கு என்ன தோணணும்? சரி பகவானுக்கு பிடிச்ச மாரி நம்ப இருக்கணும் அப்படின்னு தானே தோணும். இப்ப நம்ம வீட்லயே நம்ம ஃபேமிலில நம்ம இருக்கோம்னா, நம்ம ஃபேமிலில உள்ளவங்களுக்கெல்லாம் நம்ப முடிஞ்ச வரைக்கும் அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுவோம். அவங்கள சந்தோஷப்படுத்துவோம். அப்ப நம்பளோட உண்மையான உறவு என்னது? பகவானோட இருக்கிற ஒரு நித்தியமான உறவு தான். இல்லையா? கிருஷ்ணாவோட இருக்கிற உறவு. அப்ப அப்படிப்பட்ட கிருஷ்ணாவ நம்ம என்ன பண்ணணும்? ஹேப்பியா நம்ப அ ஹ அது அவங்க முகத்துல ஒரு ஸ்மைல் ஏற்படுத்தணும். இல்லையா? ஸோ, அதுக்கு தான் நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மாரி வைஷ்ணவ எட்டிகேட், இந்த பக்தி சதாச்சார், வைஷ்ணவ கல்ச்சர் இந்த விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கும்போது, ஓ! இவ்வளவு விஷயங்கள் நம்ம லைஃப்ல நம்ப தெரிஞ்சுக்கணுமா? இதெல்லாம் செய்யணுமா? கிருஷ்ணா வந்து ஹேப்பியா இருக்கணும்னா, இதெல்லாம் நம்ம செய்யணுமா? அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வரும். சரிங்களா? ஸோ, அதனால நம்ம வந்து இந்த கோர்ஸ் வந்து நம்ம நல்லபடியா பகவானோட அனுகிரகத்துல நல்லபடியா நம்ப பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஜாயின் பண்ணது ரொம்பவே சந்தோஷம். அப்படி நம்ம கன்டின்யூ பண்ணலாம். இதுதான் வைஷ்ணவ கலாச்சாரம் பாடநெறி அப்படின்றது இந்த புக்கு. வைஷ்ணவ எட்டிகேட்ன்னு சொல்லுவாங்க. இது ஸ்ரீல பிரபுபாதா இவங்க தான் ஃபவுண்டர் ஆச்சாரியர் ஆஃப் இஷ்கான். இவங்களோட கைடன்ஸ்ல தான் நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா ஆன்மீகம் அப்படின்றதுமே நம்ம ஏதோ மனம் போன போக்குல இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயம் இந்த ஜட உலக விஷயமே என்ன பண்றோம் அப்படின்னா, நல்ல அங்கீகாரம் இருக்கா? குவாலிட்டி நல்லா இருக்கா? இதெல்லாம் பார்த்து தான் நம்ம செய்றோம். இல்லைங்களா? வாங்குறோம். குழந்தைங்கள ஸ்கூல்ல சேர்க்கிறதா இருக்கட்டும். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த நம்மள ஈடுபடுத்திக்கிறோம்னா, அது அங்கீகாரம் உள்ளதா? நல்லதா? குவாலிட்டி இருக்கான்னு பார்க்குறோம் இல்லையா? அதேமாரி ஆன்மீகம் அப்படின்றதையுமே, நம்ம வந்து சரியான முறையில நம்மளோட வேதத்த, நம்மளோட அடையாளம், ஆத்தாரம் வேதம் அப்படின்றது, ரூல் புக்கு, கைட்லைன் சரிங்களா? அது இல்லாம நம்மளால எதுவுமே தெரிஞ்சுக்க முடியாது. அதனால வேதம் அப்படின்றது தான் அ ஆத்தாரமே நமக்கு. அதில தான் எல்லா கேள்விகளுக்கும் விடை இருக்கும். அப்ப அந்த வேதம் வந்து ரொம்ப உயர்ந்தது. ரொம்ப வாஸ்ட் சிலபஸ். அத வந்து நம்பளே வந்து தெரிஞ்சுக்கலாமா? இல்ல யாரோ யாரோ ஒருத்தவங்க இப்படி எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க அப்படிலாம் தெரிஞ்சுக்கலாம்னா, கூடாது. யாருகிட்டேருந்து தெரிஞ்சுக்கணும்? பரம்பரையிலேருந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது 4 பரம்பரைகள். ஆம் பிரம்மகௌடிய சம்பிரதாயம், இஸ்கான் ஃபாலோ பண்றது, ஸ்ரீ சம்பிரதாயம், ருத்ர சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம்னு. இதுல வந்து நம்ம வந்து இப்ப இஸ்கான்ல நம்ம இப்ப இஸ்கான் மூலியமா தெரிஞ்சுக்கிறோம். இல்ல வந்து பிரம்மகௌடிய சம்பிரதாயம். ஏன்னா வேதத்த நாலேட்ஜ பகவான் யாருக்கு குடுத்தாங்க அப்டின்னா, இந்த 4 பேருக்கு தான் குடுத்தாங்க. ஒண்ணு பிரம்மாவுக்கு, அப்புறம் மகாலட்சுமி அம்மாவுக்கு, சிவபெருமானுக்கு, 4 குமாரர்களுக்கு. ஸோ இந்த 4 பேர முன்னிலை பண்ணி யாரெல்லாம் ஃபாலோ பண்றாங்களோ, அவங்கள நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா கிருஷ்ணா நாலேட்ஜ் குடுத்துருக்காங்க. அப்படியே பிரம்மாவிலேருந்து நாரதர், நாரதர்லேருந்து வியாசர், வியாசர்லேருந்து மத்வாச்சாரியார். இப்படியே வந்து அந்த நாலேட்ஜ் வந்துகிட்டே இருக்கு. இப்ப யார் வரைக்கும் வந்துருச்சு அது? எஸ் எஸ் இது தெய்வ திரு எஸ்.சி. பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா அவங்க வரைக்கும் வந்திருக்கு. அப்படியே கனெக்ஷன் தான். சரிங்களா? இப்ப அவங்க மூலியமா நம்ம என்ன பண்றோம்? குருமார்கள் மூலியமா நம்பளும் லேர்ன் பண்றோம். அப்ப நம்ம யார்கிட்டேருந்து நாலேட்ஜ் எடுத்துக்கிறோம்? கிருஷ்ணா கிட்டேருந்து எடுத்துக்கிறோம். இல்லைங்களா? அதே மாரி இந்த பரம்பரை 4 பரம்பரையிலயும் என்ன சாஸ்திரத்துல குடுத்துருக்கோ அந்த மெசேஜ் மட்டும் தான் குடுப்பாங்க.
அதில் ஏதாவது ஆடப் பண்ணுறதோ இல்லை அதில் உள்ளதை மறைக்கிறதோ தனக்கு தோணுனது சொல்கிறதோ இதெல்லாம் இருக்காது. அப்போ இது வந்து அத்தன்டிகேட்டட். அதனால தான் வந்துட்டு பானஃபைடு பரம்பரைன்னு சொல்லுவாங்க, அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பகவான் சொன்ன விஷயத்த உள்ளது உள்ளபடி அப்படியே அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு இந்த 4 பரம்பரையில் உள்ள குருமார்களும் கொண்டு போவாங்க. தனக்கு தோணுனதோ இல்லை இருக்கிறத மறைச்சோ இல்லை இல்லாத ஒரு விஷயத்த ஆட் பண்ணியோ அப்படிலாம் எதுவுமே இதில் இருக்காது. ரொம்ப பியூராக இருக்கும் அந்த மெசேஜ். அப்போ நம்ம ஆன்மீகம் அப்படின்றது ரொம்ப உயர்ந்தது. அதையுமே நம்ம யார்கிட்டேருந்து தெரிஞ்சுக்கணும், இந்த பானஃபைட் பரம்பராலே நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் நம்ம இது வந்து ஒரு பெரிய சுக்ருதி. ஃபுல்லாக அந்த ரியலைசேஷன் வந்ததுக்கப்புறம் தெரியும், நம்ம எங்கேயோ போய் எதுலேயோ சேர்ந்து நம்ம தொலைஞ்சு போகாமல் நம்ம நல்ல ஒரு இடத்துல வந்து சேர்ந்துருக்கோம், சத்சங்கில் சேர்ந்துருக்கோம், அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையில் சேர்ந்துருக்கோம். நம்மளுக்கு மெசேஜ் கரெக்டாக ப்ராப்பராக வந்து கிடைக்குது, பக்தியில் நம்ம ஈடுபட முடியுது. இதெல்லாம் நினைக்கும் போது நம்ம எவ்வளோ சுக்கிருத்தியோடு இருக்கோம் அப்படின்றத நம்மளால் உணர முடியும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம வந்து பிரபுபாத்தா, அவங்க தான் ஃபவுண்டர் ஆச்சாரியர் ஆஃப் இஷ்கான். அவங்க மூலியமாக தான் நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வைஷ்ணவ எட்டிகேட்டில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ பிரபுபாதா சொன்ன ஒரு கோட்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். என் பிறப்பு ஒரு வைஷ்ணவ குடும்பத்தில், என் தந்தை ஒரு பெரிய வைஷ்ணவர். ஆனால் நான் பிறப்பிலிருந்தே வைஷ்ணவ கலாச்சாரத்தில் மட்டுமே இருந்தேன் அப்படின்றத சொல்கிறாங்க. இதுவே ஒரு பெரிய கொடுப்பினை தான். சரிங்களா? ஒரு வைஷ்ணவ குடும்பத்தில் பிறக்கிறது. அப்போ ஒரு வைஷ்ணவ குடும்பத்தில் பிறந்தாலே நமக்கு கரெக்டாக அந்த இது என்னது ப்ராப்பராக நம்மளால் ஸ்டெபிலைஸ் பண்ணிக்க முடியும். என்ன ஒரு ஆத்மா என்ன செய்யணும் இந்த ஜட உலகத்தில் அப்படின்றத ஈஸியாக நம்மளால் ஃபாலோ அப் பண்ண முடியும் இல்லைங்களா? அந்த வகையில் இவங்க வந்து ஒரு வைஷ்ணவ குடும்பத்தில் பிறந்திருக்கிறாங்க. அதாவது வெஸ்ட் பெங்காலில் வைஷ்ணவ குடும்பத்தில் பிறந்திருக்காங்கன்றதை பார்க்குறோம். ஆனால் இவங்களுக்கு இந்த வைஷ்ணவ கலாச்சாரம் அப்படின்றது புதுசு கிடையாது. பிறப்பிலேருந்து அவங்களுக்கு அது நல்லபடியாக கிடைச்ச ஒரு விஷயம் அப்படின்றது. நம்மளும் அதை தான் நல்லபடியாக ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? அதுக்கப்புறம் இதில் நம்ம என்னென்னலாம் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோட்பாடுகள், பயன்பாடு, வைஷ்ணவ கலாச்சாரத்தோட கோட்பாடு மற்றும் பயன்பாடு அதெல்லாம் நம்ம பார்ப்போம். இதில் என்னென்னலாம் பார்ப்போம் அப்படின்னா, வைஷ்ணவ பண்பாட்டின் வரையறை, பாட மேலோட்டம் இதெல்லாம் வந்து நம்ம பார்ப்போம். சரிங்களா? நேரம் மற்றும் இடம், நியமாகிரக, வைஷ்ணவ பண்பாட்டின் பயன்பாட்டுக்கு பொருத்தமான அணுகுமுறை அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த இடங்கள்ல எப்படி எப்படிலாம் நம்ம வைஷ்ணவ கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணணும். அப்புறம் தூய்மை. ஏன்னா பகவான், பக்தி இதெல்லாமே ரொம்ப தூய்மையாக இருக்கணும். நம்மளோட சொல், செயல், எண்ணம், இடம் எல்லாமே தூய்மையாக இருக்கணும். அப்போ அது எப்படி தூய்மையை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது. அது ஒரு முக்கியமாக பிரசாதம் இல்லைங்களா? உணவு, பிரசாதம் அது ரொம்பவே முக்கியம். அப்போ அந்த பிரசாதம் சேவா, அந்த அந்த பிரசாதத்தை நம்ம எப்படி ஆஃபர் பண்ணுறது, அதனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்டு, அந்த பிரசாதம் கொடுக்கறதுல நம்ம என்ன பங்களிப்பு எடுத்துக்கணும், அதில் உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன அப்படின்றது. அப்புறம் வைஷ்ணவர்களோட உடை என்ன அப்படின்றதை நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா? அதுக்கப்புறம் வைஷ்ணவ சமுதாயத்தில் மரியாதை, இந்த விஷயங்கள்லாம் தான் நம்ம இந்த தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம் பக்தி சதாச்சாரில். அப்போ வைஷ்ணவ பண்பாட்டின் வரையறை, வைஷ்ணவ கலாச்சாரத்தை பயன்படுத்துவதற்கான அடிப்படை கொள்கை, நேரம் மற்றும் இடம், நியமாகிரகா, அதுக்கப்புறம் வைஷ்ணவ பண்பாட்டின் பயன்பாட்டுக்கு பொருந்தப்பான அணுகுமுறை இதெல்லாம் தான் இந்த ஃபர்ஸ்ட் லெசன்ல இருக்கு. சரிங்களா? அப்ப ஒரு பண்பாடு, கலாச்சாரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கல்ச்சர்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஒரு குறிப்பிட்ட சமூகம் என்ன கல்ச்சரை ஃபாலோ பண்ணுறாங்க, கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றது தான் இல்லைங்களா? அந்த வகையில் கலாச்சாரத்தின் வரையறை அப்படின்றது என்ன சொல்லியிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். கலாச்சாரம் என்பது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட குழுவினரின் வாழ்க்கை முறை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். நிறைய பார்க்கலாம் நம்மளே இல்லையா? நம்ம ஊரில் உள்ள ஒரு ஒரு சில ஊரில் ஒரு கல்ச்சர் ஃபாலோ பண்ணுவாங்க, ஒரு சில ஸ்டேட்டில், ஒரு சில கண்ட்ரியில் அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம்.
அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட குழு வந்து ஒரு கலாச்சாரத்தை ஃபாலோ பண்றது அப்படின்னு. அதாவது என்னன்னா, குறிப்பாக பொதுவான பழக்க வழக்கங்கள் மற்றும் நம்பிக்கைகள் இதை தான் நம்ம கலாச்சாரம் அப்படின்றத சொல்றோம். இதை வந்து லத்தீன் வேர்ட்லேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்றத இதோட விளக்கமா நம்ம பார்க்குறோம். பிரபுபாதோட கோட்டு தான் இது. அவங்க வந்து ஒரு வைஷ்ணவ குடும்பத்திலே பிறந்தாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வைஷ்ணவ கலாச்சாரத்தின் இன்றியமையாத கோட்பாடுகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்பதான் நம்ம ஆக்சுவலா லெசனுக்குள்ளார போறோம். சரிங்களா? ஸ்மர்த்தவ்யா ச ததா விஷ்ணுர்விஸ்மர்த்தவ்யோ ந ஜாதுசித் சர்வே விதி நிஷேதாஸ்யோ ஏதேயோர் ஏவ கிங்கரஹ. யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? படிக்கிறதுக்கு விருப்பப்படுறீங்களா யாரும்? யாருக்கும் படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கா? டிவோட்டீஸ்க்கு? 2 பேர் அன்மியூட் பண்ணியிருக்கீங்க. விஜயலட்சுமி மத்த மாதா. மத்த நீங்க படிங்க. நாளைக்கு நாங்க கொஞ்சம் ட்ரைனிங் பார்த்துட்டு உங்களுது எப்படி சொல்லி பார்த்துட்டு நாங்க படிக்கிறோம். அவசியம். கண்டிப்பா, கண்டிப்பா. நான் இந்த பிடிஎஃப் நானு குரூப்ல ஷேர் பண்றேன். சோ தட் நீங்க இத பிரிண்ட் அவுட் கூட எடுத்து வச்சுக்கிட்டு, நெக்ஸ்ட் வீக்லேருந்து நல்லபடியா நீங்களும் வாசிக்கலாம். சரிங்களா? இன்னைக்கு நான் ஓகே மாதா. ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். ஓகே. கிருஷ்ணரை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும் மற்றும் எந்த நேரத்திலும் மறக்கக்கூடாது. அனைத்து விதிகள் மற்றும் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள தடைகள் இந்த 2 கொள்கைகளின் சேவகங்கள் ஆகும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். ஆக்சுவலா இது வந்து இங்கிலீஷ்ல உள்ள ஒரு பிடிஎஃப் தான். அது அப்படியே வந்து கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? அதனால ஒரு சில இடத்துல வார்த்தைகள் வந்து இயல்பான தமிழ்ல இல்லாம இருக்கும். ஆனா நம்மளுக்கு அந்த விஷயம், மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம் ப்ராப்பரா. ஓகேங்களா? ஸோ இப்ப நம்ப இன்றியமையாத வைஷ்ணவ கலாச்சாரத்துல இன்றியமையாத கோட்பாடு என்ன அப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் தான். இது மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். கிருஷ்ணரை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். பகவானை எப்பயும் நினைச்சுக்கணும். எந்நேரத்திலயும் மறக்கக்கூடாது. அதுதான் ஃபர்ஸ்ட் கொள்கை. ஏன்னா நம்ம வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பார்க்குறோமா? கிருஷ்ண பக்தியில சிறப்பா இருக்கணும். எதுக்காக நம்ம கிருஷ்ண பக்தியில சிறப்பா இருக்கணும் அப்படின்னா, நம்மளுக்கு இந்த பிறப்பிறப்பு சுழற்சி வேண்டாம். அது ஒரு விஷயம். எதனால அப்படின்னா, இது வந்து கஷ்டங்கள் நிறைஞ்சது. பிறப்புன்றதே சிரமமானது. இல்லைங்களா? தாயோட கர்ப்பப்பையில 9 மாதங்கள் இருக்கும். அதுவும் எப்படி இருக்கும்? ஒரு சாக்கு பையில கட்டுன மாரி. இருட்டான ஒரு சாக்கு பையில கட்டி வச்சிருந்தா என்ன ஆகும்? சிரமமா இருக்கும். நம்மளால இப்போ ஒரு 10 நிமிஷம் ஒரு இடத்துல லைட்லாம் நிறுத்திட்டு அப்படியே உட்காந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலே நம்மளால முடியாது. இல்லைங்களா? சிரமப்படுவோம். அப்படின்னும்போது அம்மாவோட கருவறையில 9 மாதங்கள் நம்ம வந்து இருட்டான ஒரு அறையில இருக்கோம். அதுவும் வந்துட்டு அதுல வந்து கிருமிகள் இருக்கும். அம்மா காரமா சாப்பாடு சாப்பிட்டா அதெல்லாம் வந்துட்டு நம்மள வந்து பாதிக்கும். இல்லைங்களா? ஏன்னா அப்ப தோல்ல வேற ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும். அப்ப இந்த மாதிரி கஷ்டங்களோட தான் நம்ம என்ன பண்றோம்? 9 மாதங்கள் வயிற்றுல இருக்கோம். அப்போ ரொம்ப சிரமமானது. இது வந்து பாகவதத்துல சிசுவோட பிரேயர்ஸ்ன்னே இருக்கு. 3வது காண்டத்துல. சரிங்களா? ஸோ அப்ப பிறப்புன்றது வந்து ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். அதுவும் இல்லாம பிறக்கிற அந்த ஒரு நிலையும் வந்து சிரமமானது. அம்மாவுக்கும் சரி, குழந்தைக்கும் சரி. ஆ ஸோ இந்த மாரி நேரத்துல அந்த சிசு வந்து என்ன வேண்டிக்கும் அப்டின்னா, ஆ எனக்கு வந்து இந்த பிறவில எப்படியாவது பகவானே நான் உன்னை பக்தி பண்ணி உன்கிட்ட வந்துரணும். எனக்கு அந்த பிறப்பு சுழற்சி போதும் அப்படின்னு சொல்லி தான் வேண்டிக்கும். அதனால தான் வந்துட்டு கூப்புன கரத்தோட இப்படி இருக்கிற மாரி நம்மளுக்கு வந்து குழந்தை வந்து தெரிய வரும். இல்லைங்களா? அப்ப பிறப்புன்றது ஒரு சிரமமான ஒரு விஷயம். சரி. அதுக்கப்புறம் டிசீஸ் நோய் அது வந்து சிரமமான ஒரு விஷயம். யாருக்குமே வந்து நோய் வந்தா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஏகப்பட்ட சிரமங்கள் இல்லைங்களா? அதுக்கப்புறம் அதே மாரி இறப்பு அப்படின்றது என்னது? சிரமமான ஒரு விஷயம். இந்த சோல் இருக்கு இல்லையா? வ அதோட சைஸ் என்ன? டிப் ஆஃப் த ஹேர் எடுத்து 10,000ஆ கட் பண்ணி, அதுல ஒரு பாகம் அதுதான் சோலோட சைஸ். அது வந்து இந்த இதயத்துல 5 காற்றுகள் தாங்கிட்டு இருக்கு. நம்மளுடைய இதயத்துல சோல் எங்க இருக்கு? இதயத்துல இருக்கு. அதுவும் 5 காற்றுகள் அத தாங்கிட்டு இருக்கு. இப்ப இறப்புன்னும்போது அந்த சோல் வந்து அவ்வளோ சீக்கிரமா அத விட்டு வெளில போகாது. ஏன்னா கிடைச்சிருக்கு ஒரு சரீரம்ன்றது. இல்லையா? ஸோ அதனால ரொம்ப சிரமப்படுமாம். போகவே போகாதாம். யமதூதர்கள் வந்து எடுக்கும்போது போகவே போகாதாம். ரொம்ப வந்துட்டு சிரமப்படுமாம்.
ஸோ அதுவுமே ஒரு வருத்தமான ஒரு விஷயம் தான். அதே மாரி முதுமை அப்படின்றதும் சிரமமான விஷயம். நம்ம உடல்ல வந்து சக்தி தளர்ந்து, ஞாபக மறதியோட இல்லைங்களா, யாரையாவது டிபெண்ட் பண்ற மாரியான ஒரு லைஃப் ஸ்டைல், கண் பார்வை மங்கி, அது இல்லாம நம்ம சிரமப்படுறதா இருக்கு. ஸோ அந்த மாரி சிரமங்கள் நிறைஞ்சது தான் இந்த பிறப்பிறப்பு முதுமை நோய்ன்னு. இது வந்து நம்ம இப்ப கண்கூட பார்க்குற விஷயங்கள். பிறக்கிறது எப்படி சிரமம்ன்றது தெரியுது நமக்கு. இன்னும் பாகத்துல அந்த 3வது காண்டத்துல சிசுவோட பிரேயர்ஸ் பத்தினா இன்னும் நல்லா தெரியும். அதே மாதிரி நோயினாலும் சிரமம்ன்றது தெரியுது. அதே மாரி ஓல்டேஜ்னாலும் சிரமம், முதுமையும். இறப்புன்றதும் பார்க்குறோம். நெறையாவது வந்துட்டு அந்த இறக்கும் தருவாயில பார்த்தோன்னா, ரொம்ப யாரும் ஹேப்பியா போறதில்ல. இல்லைங்களா? சிரமப்பட்டு தான் போறாங்க. இதெல்லாமே நம்ம பார்க்குறோம். இத தாண்டி இன்னொரு பாகமும் இருக்கு. ஷட்டில் பாடியில நம்ம இருப்போம். இல்லைங்களா? ஏன்னா நம்ம தான் 2ண்ட் சாப்டர்லயே பார்த்துருக்கோமே. ஆத்மா இறப்புன்றது என்ன அப்டின்னா, நம்ம சரீரத்த இத விட்டுட்டு வேற ஒரு சரீரம் நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கோம். அது ரொம்ப வந்துட்டு அழுக்காயிடுச்சு, இல்ல கிழிஞ்சு போச்சு, பழசாயிடுச்சு அப்டின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அத விட்டுட்டு வேற ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிறோம்ல. அ அதே மாதிரி தான் இந்த ஆத்மா இந்த சரீரத்த விட்டுட்டு வேற ஒரு சரீரம் எடுத்துக்குதுன்றத நம்ப பார்க்குறோம். அப்ப அந்த சரீரத்த விட்டுட்டு வேற ஒரு சரீரம் எடுத்துக்குதுல, இதுக்கு நடுவுல ஒரு ஜர்னி இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம செஞ்ச கர்மாவ பொறுத்து நமக்கு அந்த ஜர்னி இருக்கும். சரிங்களா? என்ன அப்படின்னா, நம்ம நல்ல புண்ணிய காரியங்கள்லாம் நெறைய பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சொர்க்கம் போவோம். சொர்க்கம் போயிட்டு, அங்க போய் ஹேப்பியா நம்ப சந்தோஷங்கள அனுபவிப்போம். ஒன்ஸ் அந்த சந்தோஷம்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? திரும்பி இந்த பூலோகத்துல பிறப்போம். அதே மாதிரி நெறைய தவறுகள் பண்ணிட்டோம், பாபம் பண்ணிட்டோம் அப்படின்னா, நரகத்துக்கு போவோம். நரகத்துல யாத்தனா சரீரம்னு ஒரு சரீரம் கிடைக்கும். அந்த சரீரத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கருட புராணத்துல குடுத்த மாரி, நம்ம என்னென்ன பாபம் செஞ்சோமோ அதுக்கு ஏத்த தண்டனைகள்லாம் கிடைக்கும். அந்த யாத்தனா சரீரத்துல என்னன்னா, அது வந்து ஒரு ரப்பர் மாரின்னு வச்சுக்கோங்க. அ நம்ம வந்துட்டு இப்ப வந்துட்டு கை இப்படி உடைக்கணும் அப்படின்னா, இந்த இந்த சரீரத்துல அதெல்லாம் செஞ்சா அந்த போன் உடைஞ்சிடும் அவ்வளோதான். ஆனா அந்த சரீரம் வந்து ரப்பர் மாரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வளைப்பாங்க. ஆனா வந்து அந்த வலி தெரியுமே தவிர, சரீரத்துக்கு ஒண்ணும் ஆகாது. அந்த மாதிரியான தண்டனைங்க. அதுவும் இல்ல வைத்தாரணி ரிவர்ன்னு ஒரு ரிவர் இருக்கு. அத வேற கிராஸ் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப வந்துட்டு அசுத்தமான நதி. அத கிராஸ் பண்ணி போணும். அத கிராஸ் பண்ணி போகறதுக்கு படக்கூடாதுன்னா, கோதானம் பண்ணணும்னுவாங்க வாழ்க்கையில. சம்ஸ்காரங்கள் அது ஒண்ணு. ஸோ, அதனால இப்ப என்ன ஆகுது அப்டின்னா, இறப்புக்கு அப்புறமும் ஒரு ஜர்னி இருக்கு. எப்படி நம்ம பிறப்பு, முதுமை, நோய், இறப்புன்னு பார்க்குறோமோ, அந்த இறப்புக்கு அப்புறம் சரி, இந்த மாரி நம்ம வந்து சொர்க்கம் போறோம், சந்தோஷங்கள அனுபவிச்சுடுறோம். நரகத்துக்கு இப்ப பாபம் பண்ணோம்னா, அங்க போயிட்டு கஷ்டங்களையும் நம்ப அனுபவிக்கிறோம். திரும்பி எங்க வருவோம்? இந்த பூலோகத்துக்கே வருவோம். நரகத்தில் நித்தியம் இருந்துற மாட்டோம். சரியா? அதுவும் நம்மளோட அ நிஜமான இருப்பிடம் அது கிடையாது. சொர்க்கமும் கிடையாது அதே மாரி. நான் சொர்க்கத்திலே இருந்துப்பேன். அதுவும் கிடையாது. 2மே நம்ம கர்மாவ பொறுத்து தான். சரி, இப்ப நம்ம அங்கேருந்துலாம் வந்தாச்சு. சரிங்களா? அ வந்து நரகத்திலேருந்து வந்தா என்ன பண்ணுவாங்கன்னா, தாழ்ந்த பிறவில பிறப்பாங்க மறுபடியும். 84 லேக் ஸ்பீசிஸ் இருக்குல்ல. இந்த தசாவதாரம் ஆர்டர்ல வரும். மச்சக்கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, பரசுராமர், ராமர், பலராமர், கிருஷ்ணா, கல்கி. இந்த ஆர்டர்ல வருதா? ஸோ இந்த ஆர்டர்ல தான் நம்மளோட பிறப்பும் இருக்கும். ஜர்னி வந்து அக்வாட்டிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதில அப்படியே வந்து ரெப்டைல்ஸா வருவோம். அப்புறம் பல பிளான்ட்ஸு, அனிமல்ஸு இந்த மாரிலாம் வருவோம். சரிங்களா? ட்ரீஸு, பேர்ட்ஸ் அப்படிலாம் வருவோம். அப்ப நரகம்லாம் போயாச்சுன்னா, திரும்பி வந்துட்டு உடனே அப்படியே அடுத்தது மனித பிறவி கிடைக்குமான்னா கிடைக்காது. மறுபடியும் தாழ்ந்த பிறவிலேருந்து நம்ம ஜர்னிய நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இவ்வளவு சிரமங்கள் இருக்கு. அப்படி ஒரு ஒரு சரீரமும் ஈஸியா கிடைச்சிடுமான்னா, அதுவும் கிடையாது. என்ன பண்ணும் அப்படின்னா, எல்லாம் இப்ப நம்ம அந்த புண்ணிய பலன், பாப பலனுக்கான பலன்கள்லாம் நம்ம அனுபவிச்சதுக்கப்புறம், மேக கூட்டங்கள்ல வெயிட் பண்ணிட்டு இருப்போம். சரிங்களா? அப்ப வந்து சென்சஸ்லாம் ஆக்டிவா இருக்கும். ஐ மீன் இந்த தாட்ஸ்லாம். அ சரீரம் கிடைக்கணும். நம்ம அந்த சென்ஸ் வந்துட்டு கிராட்டிஃபை பண்ணணும். இந்த மாரி எல்லாம் ஆக்டிவா இருக்கும். ஆனா சரீரம் இருக்காது. சரிங்களா? அதனால வெயிட் பண்ணிட்டே இருப்போம். எப்ப சரீரம் கிடைக்கும்? எப்ப சரீரம் கிடைக்கும்னு. அதுக்கப்புறம் மழை மேகத்துலேருந்து மழையா பெஞ்சு, அ இந்த உணவுகள்லாம் இருக்கு இல்லையா? பயிர்கள்லாம். அதுல வந்துட்டு கலந்து, அந்த உணவ ஆடு சாப்பிடுதோ, இல்லன்னா வந்துட்டு அ வேற பேர்ட்ஸ் சாப்பிட்ட பேர்ட்ஸு, அதேமாரி ஹியூமன்ஸ் சாப்பிட்ட ஹியூமன்ஸு, அந்த மாதிரி அவங்கவங்களோட அந்த உணவோட நம்ப போயிடுவோம். சரிங்களா? டிபெண்ட்ஸு. இதுவும் வந்துட்டு என்னன்னா, அவங்களுக்கு இப்ப வந்துட்டு ஒரு நரகத்துக்கு ஒரு ஆத்மா போயிடுச்சு. திரும்பி வந்து ஒரு ஆடா பிறக்கணும் அப்டின்னா, ஆடு வந்து உணவுல அந்த சோல் வந்து போயிடும். அப்ப அது ஒரு ஆடா பிறக்கும்.
அது வந்து ஒரு பேர்டோட பிறப்பு தான் அந்த சோலுக்கு அப்படின்னா பேர்டோட உணவுல அது போயிடும். இதே ஹியூமன் பர்த் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு மனிதன் வந்து உணவு எடுத்துப்பாங்க. அதுல அந்த ஆத்மா போயிடும். அதுக்கப்புறம் அது குழந்தையா பிறக்கும். சரிங்களா? அதுவும் குழந்தையா பிறக்கறதுலயும் ரொம்ப போராட்டம். நெறைய ஆத்மாக்களோட போட்டி போட்டு, எப்படியாவது ஒரு சரீரம் எனக்கு கிடைச்சிடணும், கிடைச்சிடணும், கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஒரு சரீரம் கிடைக்கும். அதுல ஒரு ஹியூமன் லைஃப் கிடைக்குது நமக்கு. சரிங்களா? அந்த ஹியூமன் லைஃப் ரொம்ப ரேர். 84 லேக் ஸ்பீஷீஸ்ல ஹியூமன் லைஃப்ல கிடைக்கிறது ரொம்ப ரேர். அந்த ஹியூமன் லைஃப்ல நம்ம என்ன பண்ணணும்? எப்படியோ இப்ப என்னாச்சு ஜர்னி? போ இறப்புக்கு அப்புறம் சொர்க்கம் போயாச்சு, நரகமும் பார்த்தாச்சு. திருப்பி ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்துல ஒரு மனித பிறவி கிடைக்குது. வெயிட் பண்ணிட்டோம். மேகக்கூட்டங்கள்லாம் வெயிட் பண்ணி, அதுல ஒரு மனிதன் வந்து உணவு எடுக்கும்போது, அதுல நம்ப வந்தாச்சு. அதுலயும் நம்ப பல சோல்ஸோட போட்டி போட்டு, நம்ப ஜெயிச்சு ஒரு சரீரத்தை நம்ப அடைஞ்சுட்டோம். இது எவ்ளோ பெரிய போராட்டம். நினைப்போம், வாழ்க்கையில தான் நம்ம நெறைய போராடிட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு. இது இன்னொரு பெரிய போராட்டம். அந்த மனித பிறவிலயும் நம்ம என்ன பண்றோம்? குழந்தையா இருக்கும்போது அம்மாவோட வயித்துல கைகூப்பி வேண்டிக்கிறோம். பகவானே இந்த பிறவிலயாவது இவ்ளோ டிராவல் பண்ணிட்டேன். இந்த பிறவிலயாவது நான் வந்து பக்தி பண்ணி உன்னை அடைஞ்சிரணும் அப்படின்னு. ஆனா என்ன ஆயிடுது? மறுபடியும் பிறந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு வாயு வந்து தாக்கும் நம்மள. அதுல மறுபடியும் நம்மளுக்கு மறந்துரும். பகவான அடையணுன்றது. மறுபடியும் என்ன பண்ண ஆரம்பிச்சுருவோம்? கர்மாவுக்கு ஏத்த மாரி நம்ப வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சுருவோம். அதனால இதுதான் ஒரு ரொட்டீனான ஒரு சோலோட ஒரு ஜர்னி அப்படின்றது. இது மாரி எத்தன தடவ பண்ணியிருக்கோம்னா 84 லேக் ஸ்பீஷீஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? 1, 2 கிடையாது. நெறைய அலைஞ்சாச்சு. மேலுலகம், கீழுலகம், மேலுலகம், கீழுலகம்னு. இந்த பிறவியில நம்மலாம் மனித பிறவியில கிடைச்சிருக்கு. அதுலயும் வந்து இந்த பிறவியில நமக்கு ரொம்ப பெரிய சுக்ருதி பகவத்கீதை கிடைச்சிருக்கு. ஏன்னா பகவத்கீதை மூலியமா தான் நம்ப முக்தி எப்படி அடையணும்னு நம்ப தெரிஞ்சுக்கிறோம். இல்லைங்களா? அதுதான் ஒரு சோலுக்கு தேவையான ஒரு விஷயம். அதுவும் பானஃபைட் பரம்பரால நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அது இன்னும் பெரிய விஷயம். அத நம்ம என்ன பண்ணணும்? நல்லபடியா யூஸ் பண்ணிக்கணும். நல்லபடியா யூஸ் பண்ணி நம்ப நல்ல பக்தி இருந்துச்சு இந்த பிறவிலே. நம்ம எல்லாரும் ஒரே ஒரு நமக்கு செஞ்சுக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த பிறவிய நான் மறுபடியும் ஒரு பசு, பக்ஷி மாரி சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணி என்னோட வாழ்க்கைய வீணடிக்க மாட்டேன். ஏன்னா நெறைய நானு டிராவல் பண்ணிட்டேன். அதனால நானு பக்தி பண்ணி நானு பகவானை இந்த பிறவியில அடைஞ்சிரணும். அப்படின்றது தான் அல்டிமேட் கோல். இதுல ரொம்ப சுயநலமா இருக்கலாம். நமக்கு செஞ்சுக்கிற நல்லது. நம்ம நினைப்போம் இல்லையா? யாராவது ஒருத்தவங்க நமக்கு நல்லது செய்ய மாட்டாங்களான்னு? அதான் இந்த பரம்பரை பண்றது. சரிங்களா? அ எப்பயுமே இவங்கலாம் ரொம்ப காருண்யமானவங்க. அ நமக்கு வந்து சரியான முறையில கைட் பண்றாங்க. நம்பளே நமக்கு செஞ்சுக்கிற நல்லது என்னன்னா, கிருஷ்ண பக்தியில நம்மள ஈடுபடுத்திக்கணும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ப ஆத்தென்டிகேட்டடான புக் தான் நம்ம ஃபாலோ பண்றோம். பகவத்கீதை. நம்ம கிரந்தம். சரிங்களா? வேதத்தோட தொகுப்பு. பாகவதம். அதுவும் புராணத்துல ரொம்ப உயர்ந்தது. அமல அமல புராணம். பகவானை பத்தினது. அப்ப 2மே உயர்ந்த கிரந்தம். அத தான் நம்ம ஃபாலோ பண்ண போறோம். வேற எதுவும் வந்துட்டு யாரோ ஒருத்தவங்க எழுதுனதுலாம் இல்ல. ஒண்ணு பகவானே சொன்னது, இன்னும் பகவானை பத்தி சொன்னது. இதுல நம்ம கிருஷ்ண பக்திய ரொம்ப சிறப்பா நம்ம பண்ணணும். அந்த இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு, ஒரு நாளுமே நம்ம லைஃப நம்ப அடி எடுத்து வச்சு, இந்த பிறவியே எனக்கு கடைசியா இருக்கணும். நான் பகவானை அடைஞ்சிரணும். அப்படின்ற அந்த ஒரு அல்டிமேட் கோலோட நம்ம லைஃப்ப நம்ம லீட் பண்ணணும். சரிங்களா? ரொம்ப சுக்ருதி. ஹியூமன் லைஃப்ல இருக்கிறது ஒண்ணு. இன்னொன்னு இந்த மாரி ஒரு பானஃபைட் பரம்பரை கிடைக்கிறது. அதுல டிவோட்டீஸோட அசோசியேஷனோட நம்ம பக்தி எப்படி பண்றதுன்றது தெரிஞ்சுக்கிட்டு, வைஷ்ணவ கலாச்சாரத்த ஃபாலோ பண்ணி நம்ம பகவானை அடையணும். எல்லாத்துக்குமே ஒரு தகுதி கேட்பாங்க இல்லையா? இப்ப குழந்தைங்க கூட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதினா தான் காலேஜ்ல அட்மிஷன். நம்மளும் ஒரு வேலைக்கு போணும்னா, அதுக்கும் என்ன தேவைப்படுது? இன்டர்வியூ வைக்கிறாங்க. அப்ப எல்லாத்துக்குமே ஒரு தகுதிய தேடுறாங்க இல்லையா? இந்த ஜட உலகத்திலே. அப்ப நம்ம பகவானோட லோகம் ரொம்ப உயர்ந்தது. இவ்வளவு நேரம் நம்ம மெட்டீரியல் உலகத்த பத்தி பார்த்தோம். பகவான் லோகம் எப்படிப்பட்டது? அப்படின்னா, பிறப்பிறப்பு முதுமை நோய் கிடையாது. இங்க உள்ள உறவுகள்லாம் நிரந்தரமற்றது. இறப்போட முடிஞ்சிரும் எல்லாமே. இல்லைங்களா? நம்ம செஞ்ச கர்மாவும், பக்தியும் தான் நம்ம கூட வரும். நம்ப ஒரு ஆத்மாவும் இறந்ததுக்கு அப்புறம் செக் பண்றது என்னவா இருக்குன்னா, எவ்வளவு பக்தி பண்ணியிருக்கிறோம்? என்னென்ன மாரி கர்மா பண்ணியிருக்கிறோம்? அதுதான் பார்ப்பாங்களே தவிர, என்ன குவாலிஃபிகேஷன், எவ்வளோ வந்துட்டு இவங்க வந்துட்டு வெல்த் வச்சிருந்தாங்க, எவ்வளவு நல்ல பேர் இவங்க வாங்குனாங்க, அது எதுவுமே தெரிய போறதில்ல. கடைசியா செக் பண்ண போறது, பக்தி பண்ணியிருக்கோமா? என்ன கர்மா பண்ணியிருக்கோம்? அவ்வளதான். அப்ப நம்ம எத தான் ஃபோக்கஸ் பண்ணணும்? நம்மளோட கர்மாவையும், நம்மளோட பக்தியும் தான்.
அப்போ நம்மளோட கர்ம கிருஷ்ண பக்தியா இருக்கணும். சரிங்களா? அதாவது பகவானுக்கான சேவையா இருக்கணும். பக்தி வந்து ரொம்ப உயர்ந்ததா இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ணோம்னா இந்த தகுதி நம்மள என்ன பண்ணும், பகவான் கிட்ட கொண்டு போகும். பாஸ் பண்ணிட்டோம். பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து நம்ம வெளியில வந்துருவோம். மகான் லோகம் வந்து ரொம்ப உயர்ந்தது. அதுல எந்த சிரமங்கள் எதுவும் இருக்காது. எப்பயுமே பிரகாசமா இருக்கும். காலங்கள் எதுவும் அங்க கிடையாது. இப்போ உள்ள உறவுகள்லாம் நம்மளுக்கு இதோட முடிஞ்சிரும் இல்லையா? ஆனா பகவானோட உறவு நம்மளுக்கு நித்தியமான உறவு. அதுவும் அவங்க ரொம்ப உயர்ந்தவங்க பகவான். மனிதர்கள் மாரி நம்மள சிரமப்படுத்தி அத பார்த்து சந்தோஷப்படுறவங்கலாம் இல்ல. இல்லையா? பாகுபாடு பார்க்குறவங்கலாம் கிடையாது. அ தன்னோட பக்தனுக்கு தேர் ஓட்டுறாங்க. இல்லைங்களா? அவங்களுக்கு தூதுவனா போறாங்க. இப்படியே கிருஷ்ணாவோட அந்த குணங்கள், அந்த லீலைகள், அவங்களோட நாமம் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும்போது, அப்படிப்பட்ட பகவானுக்கு பக்தி பண்றது எவ்வளவு இனிமையானது அப்படின்னு தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணுவோம், எட்டர்னலா அவங்களுக்கு நம்ம பக்தி பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுக்கான தகுதி தான் இந்த வைஷ்ணவா கலாச்சாரத்தை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது அப்படின்றது. ஓகேங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கிருஷ்ணரை எப்பயுமே நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கணும். எப்படி நினைவில் வச்சுக்கிறது? நாம ரூப குணலீலைகள். பகவான் நாமங்கள், ரூபங்கள், குணங்கள், லீலைகள். இது எல்லாமே அன்லிமிட்டெட். அத நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு எது நம்மளுக்கு சோர்ஸ் வேணும்? நாமத்துக்கு, குணத்துக்கு, லீலைகள் என்ன சோர்ஸ் வேணும்? பாகவதம். பாகவதத்துல உள்ள பிரேயர்ஸு. சரிங்களா? அதுல ஒவ்வொரு இடத்துலயும் வந்துட்டு பகவானை வந்து வர்ணிச்சிருப்பாங்க. துருவ மகாராஜரோட சரித்திரம் எடுத்துக்கிட்டோம்னா, துருவர் தியானிக்கிறதுக்கு நாரதர் வந்து உபதேசம் பண்ணியிருப்பாங்க. பகவானோட ரூபத்த. அதே மாரி சித்திரகேது அ அவங்களுக்கு பகவானை வந்துட்டு வர்ணிச்சிருப்பாங்க. ஸோ, அப்ப நம்மளுக்கு அவங்களோட ரூபத்த நம்மளுக்கு தெரியும். அவங்க எப்படிப்பட்ட ரூபத்துல இருக்காங்க அப்படின்னு. அதே மாரி அவங்களோட ம் குணங்கள் இதெல்லாம் வந்து பிரேயர்ஸ் வாசிக்கும்போது தெரியும். லீலைகள், அவங்களோட அவதாரங்கள்லாம் பார்க்கும்போது, அவங்களோட லீலைகள்லாம் தெரியும். ஸோ, இந்த மாரி பாகவத நம்ம லேர்ன் பண்ண அதுவும் பரீட்சித் மகாராஜர் மாரி லேர்ன் பண்ண, அதிலயே அப்சார்ப் ஆகும்போது, நம்மளோட நினைவுல யார் மட்டும் தான் இருப்பாங்க? பகவான் மட்டும் தான் இருப்பாங்க. சரிங்களா? அதுதான். அப்ப எப்பயுமே நினைவுல வச்சுக்கணும். எப்பயுமே அவங்கள மறக்கக்கூடாது. கோபிஸ்லாம் பாருங்க. கோபாஸ்லாம் எப்பயாவது அவங்க வந்து கிருஷ்ணாவ மறந்துருவாங்களான்னா, கிடையாது. அவங்களுக்கு மறக்கிறது தான் ரொம்ப சிரமம். எப்பயுமே ஞாபகத்துல இருப்பாங்க. ஆனா நம்ம கண்டிஷன் லைஃப்ல உள்ள ஆத்மாக்களுக்கெல்லாம் அவங்க ஞாபகம் வச்சுக்கிறது தான் சிரமமா இருக்கு. மறக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கு. அதனால தான் நம்மலாம் இங்க இருக்கோம். அதனால எப்பயுமே என்ன பண்ணா, கோபாஸ், கோபிஸ் மாரி கிருஷ்ணாவ ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். மறக்கிறது தான் சிரமமா இருக்கணும். அப்ப அதுக்கு என்னன்னா சோர்ஸ் வேணும். பாகவதம் வேணும். சரிங்களா? பாகவதம், பகவத்கீதை, சத்சங்கம், அசோசியேஷன். டிவோட்டீஸ் வந்து அவங்களோட அசோசியேஷன்லேருந்து அவங்கள பத்தி நெறைய சொல்லுவாங்க. அப்ப நம்மளுக்கு பகவான் நினைவு நல்லபடியா வரும். சாண்டிங், கலியுக தர்மம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானோட நாமத்தை நம்ம நிறைய உச்சரிக்கிறது. இந்த மாதிரி நம்ம நினைவுல எப்பயுமே பகவானை வச்சிருக்கணும். மறக்கவே கூடாது அப்படின்றது. கிருஷ்ணரை நினைவு செய்யுங்கள். அவரை மறக்க செய்யும் செயல்களை செய்வதை தவிர்க்கவும். கிருஷ்ணா ரிலேட்டடான விஷயங்கள். நம்ம இப்போ ஒரு விஷயம் இப்போ சாண்டிங் பண்றோம். நமக்கு என்ன ஏற்படும்? பகவானோட ஞாபகம் வரும். செய்யலாம். அதே நம்ம வந்துட்டு வேற இந்த பிரஜல்பா வெளி விஷயங்கள நம்ம பேசுறோம்னு வச்சுக்கோங்க. சோஷியல் விஷயங்கள்லாம் இப்ப நியூஸ் பேப்பர் இல்ல ஃப்ரெண்ட்ஸோட ஒரு சேட்டு இதெல்லாம் என்னன்னா பகானை மறக்க வைக்கிறது. அந்த மாரி விஷயங்கள நம்மள ரொம்ப ஈடுபடுத்திக்க வேண்டாம். ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டா போதும். அத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சமர்த்தவ்ய சத சததா விஷ்ணு விஸ்மர்த்தவ்யோ ந ஜாதுசித். முடிவானது என்னவென்றால், ஒருவன் எப்போது கிருஷ்ணனை நினைவில் வைத்திருக்கும் வகையில் செயல்பட வேண்டும். மேலும் ஒருவன் கிருஷ்ணனை மறக்க செய்யும் செயல்களை செய்யாமல் இருக்க வேண்டும். இந்த 2 கொள்கைகளும் கிருஷ்ண உணர்வில் அடிப்படை பின்னணியை உருவாக்குகின்றன. அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, பகவானை ஞாபகம் வச்சுக்கிற விஷயங்கள நம்ம செய்யணும். பகவான் சம்பந்தமான விஷயங்கள் செய்யணும். பகவானை மறக்கக்கூடிய விஷயங்கள்ல நம்ம ரொம்ப ஈடுபடக்கூடாது அப்படின்றது. அது முக்கியமில்லை. அவர்கள் அர்ப்பணித்தல். சில சமயங்களில் இந்த ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க மாணவர்கள் பரிந்துரைக்கப்பட்ட சதாச்சார கொள்கைகளை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. ஆனால் அது முக்கியமில்லை. ஏனென்றால் அவர்கள் சாதுக்கள். கிருஷ்ணனுக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்து அர்ப்பணிக்கின்றனர். அவர்களுக்கு சாதுவின் மரியாதை கொடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் கிருஷ்ணரை தவிர வேறு எந்த வேலையும் செய்வதில்லை. இது வந்து என்ன அப்படின்னா, சில சமயம் இந்த இப்போ நம்ம வந்துட்டு பிறந்ததிலேருந்து நம்மளுக்கு தெரியும். கிருஷ்ணா வந்து சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட். இல்ல கிருஷ்ணா ஒரு சாமின்னா சொல்லுவோம். இல்லைங்களா? அவங்க கடவுள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இப்ப இதே வந்து இந்த அமெரிக்கால உள்ளவங்க,
ஈரோப்பில் உள்ளவங்க இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அந்த வகையில் அவங்களுக்கு அந்த பேசிக்கே வந்துட்டு ரொம்ப நிறைய தெரியாது இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு இந்த கொள்கைகள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னும்போது சிரமங்கள் இருக்கும். இன்னொன்று என்னன்னா அவங்களோட அந்த கண்ட்ரியோட சுச்சுவேஷன் அப்படி இருக்கும். ரொம்ப குளிரா இருக்கும். சரிங்களா? அப்ப வந்து இப்ப நம்ப அ ஊர்லலாம் என்னன்னா, காலையில எந்திச்சு குளிச்சுட்டு, நம்ம வந்து நார்மலா நம்மளோட அ வேலைகள செய்றதுன்றது ஈஸி. அது ரொம்ப குளிரான கண்ட்ரில இருக்காங்க அப்டின்னா, அப்ப அங்க வந்துட்டு இதே மாரி விடிய காலையில எந்திச்சு அ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணுன்றது அது கொஞ்சம் சிரமமா இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில நம்ம வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் என்னன்னா, அத நம்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அதாவது காலத்துக்கு, நேரத்துக்கு ஏத்த மாதிரி அப்டின்றது. ஆனா, எய்ம் வந்து கரெக்ட்டா இருக்கணும். கிருஷ்ணாவ ப்ளீஸ் பண்ணணும். கிருஷ்ணாவ மறக்கக்கூடாது. அவங்கள எப்பயும் ஞாபகம் வச்சுக்கணும். அதுல வந்து ஸ்திரமா இருக்கணும். ஆனா, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல கொஞ்சம் நம்ப அந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாரி நம்ப மாத்திக்கலாம். சரிங்களா? அதுவும் யாரு மாத்தணும்? நம்மளே மாத்திக்கலாமான்னா, கூடாது. ஆச்சாரியர்கள் வந்து நமக்கு அத குடுப்பாங்க. இந்த வகையில நம்ம வந்து அத ஏத்துக்கலாம் அப்டின்ட்டு. அப்ப நேரம் மற்றும் இடத்தின் படி மத கோட்பாடுகள் அப்டின்றத நம்ம இங்க பார்க்குறோம். இதுக்கு வந்து ஒரு சிறந்த உதாரணம் வந்து பீஷ்ம தேவர். சரிங்களா? பீஷ்ம தேவர் காலத்திற்கும் இடத்திற்கும் ஏற்றவாறு சமய கொள்கைகளை முழுமையாக அறிந்திருந்தார் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். பீஷ்மரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலே அவங்க வந்து மகாஜன்ல ஒருத்தவங்க. சரிங்களா? மகாஜன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா தர்மங்களும் அவங்களுக்கு நல்லபடியா தெரியும். எல்லாமே. அதாவது ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட தர்ம கோட்பாடுகள் எல்லாமே தெரிஞ்சு, சரிங்களா? பெர்ஃபெக்ட்டான ஒரு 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 ஹியூமன் லைஃப்ன்னு சொல்ல வேண்டாம். பெர்ஃபெக்ட்டான ஒரு லைஃப் அவங்க வாழ்வாங்க. ஒரு சோல் வந்து எப்படி இருக்கணுமோ, அதுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணுமோ, அந்த அளவுக்கு அவங்களோட நிலை இருக்கும். மகாஜன்ஸ் சரிங்களா? அ இதுல வந்து 12 மகாஜன்ஸ்கள் இருக்காங்க. அதுல ஒருத்தவங்க பீஷ்மர். ம். ஆ இன்னொரு விஷயம் இவங்க வந்து அஷ்ட வசுக்கள்லயும் ஒருத்தவங்க. அப்பதான் அவங்க வந்துட்டு அந்த வசுக்களா இருக்கும்போது, ஆ தவறு ஒண்ணு பண்ணிடுவாங்க. அதனால அவங்களுக்கு சாபம் கிடைச்சிடும், வசுக்கள் எல்லாருக்கும். அதுல பீஷ்மர் தான் வந்துட்டு தவற பண்ணிடுவாங்க, அந்த வசுவா இருந்தப்போ. அதனால அவங்களுக்கு வந்துட்டு அந்த பீஷ்மரா பிறந்தப்ப கஷ்டங்கள் நெறைய அவங்களுக்கு கிடைக்கும். அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கொஞ்சம் இந்த பாஸ்ட் டைம்ஸ் உள்ளார போனோம்னா, இது வந்துட்டு நெறையா இருக்கும். ம். ஆ வசிஷ்டர் அவங்களோட பசுவ வந்து அவங்க வந்துட்டு இது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க, வசுக்கள்லாம். அப்போ வந்து மத்தவங்கலாம் வந்துட்டு ஹெல்ப் தான் பண்ணுவாங்க. மெயினா அந்த வேலைய வந்துட்டு செஞ்சது வந்துட்டு அ ஒரு ஒரு வசு. சரிங்களா? அப்ப அதுல வந்து அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். அப்போ வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா, அடுத்த பிறவியில வந்து அ அந்த யார் அந்த அ எடுத்துட்டு போலான்னு நினைச்சாங்களோ பசுவ, அவங்க தான் வந்து பீஷ்மரா பொறப்பாங்க. அப்ப அந்த மத்த பிள்ளைங்களா இருப்பாங்கல்ல, அதாவது மத்த வசுக்கள் 7 பேரு. அவங்கலாம் வந்து பிறந்து உடனே இறந்துருவாங்க. மனித பிறவிக்கு வந்து உடனே அவங்க அ இறந்துருவாங்க. அதனால தான் கங்கா அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, சாந்தனு மகாராஜர வந்து மேரேஜ் பண்ணிப்பாங்க. அப்ப வந்து கங்கா அம்மா சொல்லுவாங்க, "நான் வந்து என்ன செஞ்சாலும் நீங்க என்னன்னு கேள்வியே கேட்கக்கூடாது" அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இவங்களும் சரின்னுவாங்க. அப்புறம் பார்த்தா குழந்தை பிறக்கும். ஃபர்ஸ்ட்டு ஒரு 7 குழந்தையும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பிறந்த உடனே கொண்டு போய் கங்கையில விட்டுருவாங்க. உடனே சாந்தனு மகாராஜருக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். ஏன்னா அவங்க ஒரு அரசர் வேற. வாரிசு வேணும் இல்லையா அரசருக்கு. ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஒரு குழந்தையா கொண்டு போய் என்ன பண்ணிடுறாங்க, தண்ணீல விட்டுர்றாங்க. உடனே இவங்களுக்கு ரொம்ப வருத்தமாயிடும். ஆ அந்த அது ஒரு ரூலோட தானே அவங்க மேரேஜ் பண்ணாங்க, கங்கா அம்மா. அப்ப வந்துட்டு அது ரூல பிரேக் பண்ணி அ கரெக்ட்டா 8வது குழந்தை பிறக்கும்போது, ஒரு அம்மாவா வந்துட்டு என்ன செய்யவே கூடாதோ, அத நீ செய்யற. எப்படி வந்து பிறந்த குழந்தை தண்ணீல விடுறதுக்கு மனசு வருது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப வந்து நீங்க வந்து இந்த மாரி ரூல பிரேக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் பீஷ்மர வந்து தண்ணீல விடாம இவங்கள வளர்த்து, அதுக்கப்புறம் சாந்தனு மகாராஜர்ட்ட இவங்க ஒப்படைப்பாங்கன்றத பார்க்குறோம் இல்லைங்களா? இந்த பாஸ்ட் டைம்ல. அ ஸோ அதனால தான் அந்த போன ஜென்மத்தில ஒரு கர்மா பண்ணாங்க இல்லையா? அ தவறு. அதுக்கான பலனா தான் இந்த பீஷ்மரா பிறந்தப்ப அவங்க கஷ்டங்கள அனுபவிச்சாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ பீஷ்ம தேவர் அப்படின்றதுல 2 விஷயங்கள் நம்ம பேசிக்கா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இது. ஒண்ணு மகாஜன், இன்னொன்னு அஷ்டவசுக்கள்ல இவங்க ஒருத்தவங்க. அ அப்ப நம்ம ஏன்னா எப்பயுமே நம்ம எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின் இருக்கும். பீஷ்மர் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க? அப்படின்னு. அப்ப அதுக்கு காரணம் வந்து அந்த ஒரு விஷயம் தான். சரிங்களா? ஆனா இவங்க வந்து ஒரு கிரேட் டிவோட்டி. இவங்க மகாஜன்னா ரொம்ப சாதாரணம் இல்ல. மகாஜன்னா ரொம்ப உயர்ந்தவங்க. கிரேட் டிவோட்டி. பகவானோட கிரேட் டிவோட்டி.
அப்ப இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க? இவங்ககிட்ட நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். ஆ சமயக் கொள்கைகளை முழுமையாக அறிந்திருந்தார் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். 8 வசுக்களில் சிறந்தவரான பீஷ்ம தேவர் அங்கு கூடியிருந்த பெரிய மற்றும் சக்தி வாய்ந்த அனைத்து ரிஷிகளையும் வரவேற்கின்றார். ஏனென்றால் அவர் காலத்திற்கும் இடத்திற்கும் ஏற்ப அனைத்து மத கொள்கைகளையும் முழுமையாக அறிந்திருந்தார். அப்படின்றத நம்ம பாகவதத்துல ஃபர்ஸ்ட் கேண்டோல 1.9.9 ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பாகவதம்ன்றது ரொம்ப உயர்ந்தது. அமல புராணம் அப்படின்னு சொல்லுவாங்க. பகவானை பத்தின இனிமையான விஷயங்கள் அதுல நிறைய இருக்கும். இப்ப என்னையெல்லாம் பிரேயர் சொல்லு அப்படின்னா எனக்குலாம் ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா அவ்வளோ மந்த புத்தி இல்லைங்களா? பிரேயர் சொல்ல வராது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அதுக்காக பிரேயர் சொல்லாம விட்டுறலாமா அப்படின்னா, இல்ல. பாகத்துல அவ்வளோ பியூர் டிவோட்டிஸ் பிரேயர் சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு பார்ப்போம். இந்த கோர்ஸ்ல நம்ம படிப்போம். பாகவதம் பிரேயர்ஸ் கூட. அப்ப அவ்வளோ பெரிய கிரேட் டிவோட்டிஸ்லாம் எப்படிலாம் பகவானை உயர்த்தி, அவங்களோட மகிமைகள்லாம் சொல்லி பிரேயர்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கும்போது, நமக்குமே வந்துட்டு அந்த ஒரு புரிதல் ஏற்படும். அந்த ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஆனந்தத்த நம்மளாலயும் அனுபவிக்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த வகையில பாகவதம்ன்றது நம்ம எல்லாருமே அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கிரந்தம். சரிங்களா? அதுல வந்து 12 கேன்டோஸ் இருக்கு. அதுல இது வந்து ஃபர்ஸ்ட் கேன்டோ. 9த் சாப்டர் 9த் ஸ்லோகத்துல குடுத்துருக்குறாங்க. என்ன அப்டின்னா, இது வந்து பீஷ்மரோட அந்த இறுதி காலகட்டத்துல நடக்கிற ஒரு விஷயம். சரிங்களா? ஆ ஒரு மனிதன் எப்படி இறக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள். இந்த அத்தியாயம் 1.9.9 சரிங்களா? பகவத்கீதையில 8வது அத்தியாயம் படிச்சிருப்போம். கிருஷ்ணரை அடைதல் அப்படின்னு படிச்சிருப்போம். யார் ஒருத்தவங்க என்னையே நினைச்சுக்கிட்டு உயிரை விடுறாங்களோ, உடலை விடுறாங்களோ, அவங்க என்னையே வந்து அடைவாங்க. இதுல சந்தேகம் இல்லை அப்படின்னு நம்ம பார்த்தோம். பாகவத்துல 8வது அத்தியாயம் பகவத்கீதையில 8வது அத்தியாயத்துல பார்த்தோம். அப்ப நம்ம இறக்கும்போது என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு அடுத்த பிறவி. எப்பயுமே நம்ம பொதுவா நம்மளால அத ரியலைஸ் பண்ண முடியும். இப்ப எனக்கு இன்னைக்கு ஒரு சம்பவம் நடக்குது. மனத பாதிக்கிற அளவுக்கு. சரிங்களா? நாளைக்கு காலையில ஏஞ்ச உடனே எனக்கு அதான் ஞாபகம் வரும். அது சந்தோஷமா இருந்தா அந்த சந்தோஷம் ஞாபகம் வரும். துக்கமா இருந்தா அந்த துக்கம் ஞாபகம் வரும். இல்லைங்களா? அ ஏஞ்ச உடனே டக்குனு அதான் ஞாபகத்துக்கு வரும். அப்ப நம்ம ஆழ் மனதுல என்ன இருக்கு? ஆசை. அதுதான் நம்ம ஆ அடையாளமா மாறும். ஆத்தாரமா மாறும் அடுத்த பிறவிக்கு. இதுக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி கூட பார்த்துருப்போம். ஜடபரதர் ஸ்டோரி. இல்லைங்களா? பரத் மகாராஜா ரொம்ப உயர்ந்தவங்க. ரொம்ப சிறந்த அரசர் அவங்க. எல்லாத்தையும் ரினவுன்ஸ் பண்ணாங்க. தன்னோட ஒய்ஃபு, குழந்தைங்க, அவங்களோட கிங்டம், பவர், வெல்த் எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்ணாங்க? பக்தியில வந்து ஆ சிறப்பா இருந்து முக்தி அடையணும்னு. ஏன்னா அதானே நம்ப கலாச்சாரமே. நம்ம வாழ்க்கை முறை. நம்ம எல்லாரும் நினைப்போம் லைஃப் ஸ்டைல்னா என்னென்னமோ இருக்கு அப்படின்ட்டு. சிலவங்க சொல்லுவாங்க, எனக்கு இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் இருந்தா நான் ரொம்ப ஹேப்பியா இருப்பேன் அப்படின்னு. ஆனா ஹியூமன் லைஃப்ல ஒரே லைஃப் ஸ்டைல் தான் நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். பிரம்மச்சரி, கிரகஸ்த, வானப்பிரஸ்த, சன்னியாசி. இதுதான் எல்லாருக்குமான வாழ்க்கை முறை. இல்லைங்களா? அப்ப பிரம்மச்சரியன்றது நாலேஜ நல்லா கெயின் பண்ணணும். கிரகஸ்தான்றது மேரேஜ் லைஃப் நம்ம நல்லபடியா லீட் பண்ணணும். வானப்பிரஸ்தான்றது மேரேஜ் லைஃப்லேருந்து கொஞ்சம் விலகி இருக்கணும். அதுக்கப்புறம் சந்நியாசம் அப்படின்றது முழுக்க முழுக்க பக்தி பண்ணி நம்மளோட இந்த மனித பிறவிய முழுமையாக்குறது. இதுதான் வந்து ஒரு சிறந்த வாழ்க்கை முறை. இதுதான் எல்லாரும் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரே மாரி வாழ்க்கை முறை தான். எனக்கு ஒண்ணு, மத்தவங்களுக்கு ஒண்ணுலாம் கிடையாது. பிரம்மச்சரி, கிரகஸ்தா, வானப்பிரஸ்த, சந்நியாசி. இது எல்லாத்துலயும் கிருஷ்ணாவ நம்ப ப்ளீஸ் பண்ணணும். எல்லா நிலையிலயும். அந்த மாரி இந்த ஜடபரதர் பரத் மகாராஜர் பிரம்மச்சரி வாழ்க்கைய முடிச்சுட்டாங்க. கிரகஸ்தா வாழ்க்கையும் நல்லபடியா முடிச்சுட்டாங்க. அதுவும் ஒரு பெரிய கிங். அவ்ளோ கிங்டம் இருக்கு, பவர் இருக்கு. இதெல்லாம் நம்ம சொல்லலாம் கதையில. நிஜமாலுமே ஒரு கிங்டம்ல நம்ம வந்துட்டு ஒரு கிங்காவோ, குவீனாவோ இருந்துட்டு, எல்லாத்தையும் வாலண்டரியா விட்டுட்டு, பக்திக்கு போவோமா? அப்படின்னா சிரமம். இருக்கிற ஒரு வீடு, கொஞ்சம் நிலம், பிள்ளைங்க இவங்கள விட்டுட்டு போணும்னாலே, கற்று அப்படியே இழுக்கும். இன்னும் கொஞ்ச காலம் இவங்களோட இருந்துக்கலாம். இன்னும் கொஞ்ச காலம் இவங்களோட இருந்துக்கலாம்னு இழுக்கும். இல்லைங்களா? ஆனா இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க? அப்படின்னா, அவ்ளோ ஆப்புலன்ஸஸையும் விட்டுட்டு சரி, என்னோட ஹியூமன் லைஃப்ப நான் பெர்ஃபெக்ட்டா முடிக்கிறேன். அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, சந்நியாச வாழ்க்கை வரைக்கும் வந்துட்டாங்க. அப்பதான் ஒரு மான் வந்துட்டு என்ன ஆயிடும், அந்த மான் குட்டி வந்துட்டு இவங்களுக்கு கிடைச்சிரும். மான் வந்து இறந்து போயிடும். இந்த மான் குட்டிய வளர்ப்பாங்க. அந்த மான் குட்டி மேல பற்றுதல் ஏற்பட்டு கடைசியில இறக்கும்போது அந்த மானையே நினைச்சு இறந்து, மறுபடியும் மான் பிறவியில பிறப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம்.
ஸோ அதனால இறக்கும்போது என்ன, இதெல்லாம் இதுவும் பாகவத்தில் உள்ள ஸ்டோரி தான். சரிங்களா? இதெல்லாம் எதுக்குன்னா நம்மளுக்கு ஒரு கோட் கொடுக்கறதுக்கு. இந்த மாதிரிலாம் இருக்கு, இந்த மாதிரி அபாயம்லாம் இருக்கு, இதுலேருந்து விலகிக்கோ. யாராவது ஒரு ரோட்ல போறாங்க, பள்ளம் இருக்கு, அங்க போகாதப்பா பள்ளம் இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம், கேட்டுட்டு சரி விலகிடுவோம். இல்ல இல்ல நான் போய் பார்த்து விழுந்து ஏஞ்சி போறேன்னு போக மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி தான் பாகத்துல வர ஸ்டோரிஸ்லாம் எப்படி பக்தி பண்றதுன்றதும் என்ன மாதிரி தவறுலாம் நம்ம பண்ணக்கூடாதுன்றதுக்கான ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டுதல். அந்த மாதிரி நம்ம வந்து எப்பயுமே நம்ம வந்து என்னன்னா பக்தியில பகவான் மேலதான் நம்ம ஆசைப்படணும். வேற எது மேலாவது ஆசைப்பட்டோம்னா நம்ம அதுல வீழ்ச்சி அடைஞ்சிருவோம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ இந்த இது கிருஷ்ணர் அடைதல் அப்படின்போது இறக்கும் நேரத்தில் பகவானை நினைத்து இறக்கணும். அப்பதான் பகவானை அடைய முடியும். அதுக்கு என்ன தேவை அப்படின்னா ப்ராக்டிஸ். ப்ராக்டிஸ் மேக்ஸ் எ மேன் பெர்ஃபெக்ட். நிறைய பக்தி பண்ணணும், கிளாஸஸ் நிறைய கேட்கணும், நிறைய நிறைய சாண்டிங் நிறைய பண்ணணும். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அந்த ஞாபகம், பகவானோட ஞாபகம் வந்து ஆழ் மனதுல போகும். சரிங்களா? ஸோ அப்ப நம்மளுக்கு இறக்கும் நேரத்துல ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணாவோட ஞாபகம் வரும். நம்ம மறந்தாலும் கிருஷ்ணா ஞாபகப்படுத்துவாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு நம்ம மேல வந்துட்டு எந்த வெஞ்சன்ஸும் இல்ல. குட்டியா பக்தி பண்ணாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, பரம சந்தோஷத்தோட வா என்கிட்டன்னு ஏத்துப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த ஒரு 8வது அத்தியாயம் இருக்கு இல்லையா பகவத்கீதையில, அது தியரிட்டிக்கல். அதோட பிராக்டிக்கல் அப்ளிகேஷன் தான் பாகவத்துல 1.9.9. ஓகேங்களா? அதுல அப்படிதான் இருக்கும். என்ன அப்படின்னா, பீஷ்மதேவர் இருப்பாங்க, முள்ளு படுக்கையில இருப்பாங்க, எய்த்தாப்லயே கிருஷ்ணா இருப்பாங்க, சுத்தி சேஜஸ், சரிங்களா? வியாசர், நாரதர்லாம் இருப்பாங்க, பாண்டவர்கள் டிவோட்டிஸ், பகவானோட டிவோட்டிஸ் இருப்பாங்க, தேவர்கள் இருப்பாங்க. அந்த நேரத்துல என்ன பண்ணுவாங்க, தர்மத்தெல்லாம் யுதிஷ்ட மகாராஜர்கிட்ட சொல்லிட்டு நாம சங்கீர்த்தனம் அதுதான் உயர்ந்தது அப்படின்னு சொல்லி விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை கொடுத்துட்டு கிருஷ்ணாவை பார்த்துக்கிட்டே அவங்க தன்னோட உடலை விடுவாங்க. இருக்கிறதுலே த பெஸ்ட். இந்த மாதிரி தான் வந்துட்டு அமையணும். பகவானை அவங்க அடையிறாங்கன்றதை பார்க்குறோம். சரிங்களா? இதுதான் நம்ம லேர்ன் பண்ணணும் இந்த இதுலேருந்து. ஸோ இந்த ஒரு நிலையில பீஷ்மர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வரவேற்கணும். இப்போ யாராவது வீட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அவங்கள ரூல்ஸ் படி வரவேற்போம் இல்லைங்களா? இப்போ பீஷ்மர் எங்கே இருக்காங்க, முள்ளு படுக்கையில் இருக்காங்க. ஆனால் வந்திருக்கிறவங்க யாரு, தேவர்கள், ரிஷிகள், நாரதர், வியாசர்லாம் இருக்காங்களா, இவங்கெல்லாம் இருக்காங்க, பகவானே இருக்காங்க, பாண்டவர்கள் இருக்காங்க. அப்போ எல்லாரும் இன்வைட் பண்ணணுமே. இப்போ இதே வந்து அரண்மனையில இருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட வரவங்களை எல்லாரையும் உள்ளார கூப்பிட்டு அவங்களுக்கு பாதங்கள்லாம் வந்துட்டு ஏன்னா அந்த காலத்தில் வந்து நடந்து தானே வருவாங்க இல்லையா, பல்லக்கில் வருவாங்க இல்லை நடந்து வருவாங்க, களைப்பாக இருக்கும். அதனால பாதங்கள்லாம் நல்லா வந்துட்டு மசாஜ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாமரம்லாம் வீசி அவங்களுக்கு உணவுகள்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க கூட ஆசுவாசமாக கொஞ்ச நேரம் பேசிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணணும் ஒரு வரவேற்புனா. இப்போ பீஷ்மரால் அந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா அப்படின்னா இல்ல. ஏன்னா அவங்களும் அம்பு படுக்கையில இருக்காங்க. அப்ப எப்படி வரவேற்கிறது? அப்ப அந்த ரூல்ஸ் என்ன பண்ணணும் அவங்க? அந்த அன்பு வந்துட்டு கேரிங்கும் இருக்கணும். ரூல்ஸ்ல கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா, இவங்க வந்து வரவேற்கிறாங்க. அப்படி வரவேற்கும்போது, ஒவ்வொரு சோல்ஸும் எப்படி பண்றாங்கன்னா, நல்ல அந்த தரமான அந்த ஒரு அ என்ன சொல்றது? அந்த ஒரு அன்போட, சரிங்களா? வேல்யூ அவங்களுக்கு குடுக்குற அந்த மரியாதையோட அவங்கள வரவேற்கிறாங்க. ஒரு அரண்மனையிலிருந்து அ எப்பயுமே அந்த பாவம் தான் ரொம்ப முக்கியம். பொருள் இல்ல. இல்லைங்களா? அப்போ அந்த பாவத்தோட என்ன பண்றாங்கன்னா, அவங்கள வரவேற்கிறாங்க. அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பொதுவா மங்கள பொருட்கள்லாம் வச்சு வரவேற்பாங்க. இவங்க எல்லாமே என்னன்னா வேர்ட்ஸ்லயே குடுக்குறாங்க. வார்த்தைகள்லயே அவ்வளவு ஆப்பலன்ஸஸையும் குடுத்து, ரெஸ்பெக்ட் எல்லாத்தையும் குடுத்து அவங்கள வரவேற்கிறாங்க. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி கால நேரத்துக்கு ஏத்த மாதிரி என்ன பண்ணலாம்? அந்த ரூல்ஸ் மாறும். ஆனா அந்த முக்கியமான கோர் கான்செப்ட் மாறக்கூடாது. சமய கொள்கைகளில் நேரம் மற்றும் இடத்தின் அடிப்படையில் எவ்வாறு சரி செய்வது என்பதை நி நிபுணத்துவம் மதவாதிகளுக்கு நன்றாகவே தெரியும். அதாவது யாருக்குன்னா ஆச்சாரியர்களுக்கெல்லாம் தெரியும், குருக்கெல்லாம் தெரியும். உலகின் அனைத்து பெரிய ஆச்சாரியர்கள் அல்லது மத போதகர்கள் அல்லது சீர்திருத்தவாதிகள் நேரம் மற்றும் இடத்தின் அடிப்படையில் மத கொள்கைகளை சரி செய்து தங்கள் பணியை நிறைவேற்றினர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு தான் எக்ஸாம்பிள் இப்போ பீஷ்ம தேவர் தான் நம்ம பார்க்குறோம். உலகின் பல்வேறு பகுதியில் வெவ்வேறு காலநிலைகள் மற்றும் சூழ்நிலைகள் உள்ளன. கிளைமேட் ஒரே மாரி இருக்காது. லைஃப் ஸ்டைல் ஒரே மாரி இருக்காது. இல்லைங்களா? அப்போ ஒரே மாரியே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ண முடியுமா எல்லா இடத்துலயும்னா? கிடையாது. அங்கங்க ஒரு சில மாற்றங்கள் குடுக்க வேண்டியதா இருக்கும். ஆனா, கிருஷ்ணாவ ப்ளீஸ் பண்றதுல மட்டும் எந்த ஒரு
சின்ன ஒரு மாற்றமும் வரக்கூடாது. அதுதாங்க தாத்பரியம். மேலும் இறைவனின் செய்தியை பிரசங்கித்த ஒருவர் தனது கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அவர் நேரம் மற்றும் இடத்தின் அடிப்படையில் விஷயங்களை சரி செய்வதில் நிபுணராக இருக்க வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ அதனால ஆக்சுவலாக 64 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணணும். ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம வந்து 16 ரவுண்ட்ஸ் ப்ரிஸ்கிரைப் ரவுண்ட்ஸை 64 பண்ணணும். ஆனால் பிரபுபாதா என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 64 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணணும்னா நம்மளுக்கு 8 ஹவர்ஸ் தேவைப்படும். ஒரு ரவுண்டுக்கு ஒரு 16 ரவுண்ட்ஸ்க்கு 2 ஹவர்ஸ்னா 8 ஹவர்ஸ் தேவைப்படும். அப்போன்னா இப்போ எந்நேரமும் 8 ஹவர்ஸும் சாண்டிங் பண்ணால் அப்போ ப்ரீச்சிங் எப்படி பண்ணுறது? கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் உலகம் ஃபுல்லாக எப்படி கொண்டு போய் சேர்க்கறது? சிரமம் இல்லைங்களா? அதுவும் மேற்கிந்தியர்கள் இது இந்த மேற்கிந்தியர்கள் அப்புறம் வந்து இந்த அமெரிக்கன் அவங்களாம் யூரோப்பியன் அவங்களாம் அவங்களுக்குலாம் வந்துட்டு சாண்டிங் அப்படின்றது ஃபுல்லாக பண்ணிகிட்டே இருந்தால் மற்ற கைங்கரியங்கள் இருக்குல்ல ப்ரீச்சிங் அப்புறம் டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் ஈடுபட முடியாமல் போகும். அப்போ என்ன ஆகும்? கிருஷ்ண பக்தி ரொம்ப வெகு சீக்கிரம் வந்துட்டு நம்மளால மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாது. அப்போ பிரபுபாதா என்ன பண்ணாங்க? ஆக்சுவலாக 64 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணணும். அது என்ன பண்ணாங்க அப்படின்னா 16 ரவுண்ட்ஸ்க்கு குறைச்சாங்க. 16 ரவுண்ட்ஸ்க்கு குறைச்சி 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணுங்க. ஆனால் நிறைய ப்ரீச்சிங் பண்ணுங்க. கிருஷ்ண பக்தியை நிறைய எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அதை வந்து நல்லபடியாக செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது ஆனால் கோர் கான்செப்ட் என்ன? கிருஷ்ண பக்தியை உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்க்கணும். அதில் ரொம்ப கரெக்டாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு சிறந்த ஒரு ஆச்சாரியர் அவங்களாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா நேரம் மற்றும் இடத்தின் அடிப்படையில் விஷயங்களை சரி செய்வதில் நிபுணராக இருப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். வழிபாட்டு முறைகளில் மாற்றங்கள் உள்ளன, ஆனால் அது தவறு இல்லை. நமது கிருஷ்ண உணர்வு இயக்கம் உலகம் முழுவதும் நடந்து வருகிறது. மேலும் பல்வேறு மையங்களில் தெய்வங்களின் சிலைகளையும் நிறுவுகின்றோம். சில சமயங்களில் நமது இந்திய நபர்கள் இட்டுக்கட்டு கருத்துக்களால் கொந்தளிப்பார்கள். இது செய்யப்படவில்லை, அது செய்யப்படவில்லை. ஆனால் மிகப்பெரிய வைஷ்ணவர்களால் ஒருவரான துருவ மகாராஜருக்கு நாரத முனியின் இந்த அறிவுறுத்தலை அவர்கள் மறந்து விடுகின்றனர். குறிப்பிட்ட நேரம், நாடு மற்றும் வசதிகளை கருத்தில் கொள்ள வேண்டும். இந்தியாவில் வசதியாக இருப்பது மேற்கத்திய நாடுகளில் வசதியாக இருக்காது. உண்மையில் ஆச்சாரியர்கள் வரிசையில் இல்லாதவர்கள் அல்லது தனிப்பட்ட முறையில் ஆச்சாரியராக எப்படி இருக்க வேண்டும் என்ற அறிவு இல்லாதவர்கள் இந்தியாவிற்கு வெளியே உள்ள நாடுகளில் இஸ்கான் இயக்கத்தின் செயல்பாடுகளை தேவையில்லாமல் விமர்சிக்கின்றனர். இத்தகைய விமர்சனங்கள் தனிப்பட்ட முறையில் கிருஷ்ண உணர்வை பரப்புவதற்கு எதையும் செய்ய முடியாது என்பதே உண்மை. யாரேனும் ஒருவர் சென்று பிரசங்கம் செய்தால் எல்லா இடங்களையும் எடுத்துக்கொண்டு நேரத்தையும் இடத்தையும் கருத்தில் கொண்டு வழிபாட்டு முறைகளில் மாற்றம் இருக்கலாம். ஆனால் சாஸ்திரப்படி அது தவறு அல்ல அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ வந்துட்டு என்னன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்துட்டு மார்னிங் குளிக்கிறது இருக்கட்டும். சரிங்களா? நம்மளோட கிளைமேட் கண்டிஷனுக்கு அது வந்து ரொம்ப சிரமம் கிடையாது. அதுக்கே நம்ம கொஞ்சம் சுடு தண்ணிலாம் வச்சுப்போம். அது வேற விஷயம். இதே வந்துட்டு ரொம்ப கோல்டான இடமா இருக்கும். அங்க வந்துட்டு அதே மாதிரியே விடிய காலையில எந்திச்சு நல்லா வந்துட்டு சாஸ்திரப்படி இப்படி செய்யணும் அப்படின்னா ரொம்ப சிரமமா இருக்கும். இதுக்கே கிருஷ்ண பக்திக்கு வர்றது சிரமமா இருக்குன்றோம் இல்லைங்களா? பொதுவா அந்த மாதிரிலாம் இருந்தா சுத்தமா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடும். அப்ப இந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அதை வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அப்போ அதெல்லாம் வெளியில இருந்து பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதெல்லாம் வந்து ரூல்ஸு, இதெல்லாம் பண்ணல, இதெல்லாம் தவறு அப்படின்றத வந்து விமர்சிப்பாங்க. சரிங்களா? ஸோ அதெல்லாம் என்ன என்ன அடிப்படையா இருக்கு அப்படின்னு பார்த்தா, இது வந்து ஒரு நல்ல ஒரு உண்மையான அந்த தாத்பரியம் தெரிஞ்சவங்க, சரி கிருஷ்ண பக்தி நல்லபடியா பரவுதா? அதுதான் நம்மளுக்கு எல்லா ஆத்மாக்களும் கண்டிஷன் சோல்ஸ்லாம் வந்துட்டு நல்லபடியா பக்தி பண்ணி பகவான் அடையறாங்களா? அதுதானே முக்கியம் ஒரு ஆத்மாக்கு. அது நடக்குதா? சந்தோஷம். அப்படின்ற ஒரு நிலையில இல்லாம, கொஞ்சம் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லயே ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்குலாம் இத வந்து ஏத்துக்க முடியாததா இருக்கு. அதனால விமர்சனங்கள்லாம் நெறைய வரும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். ஆனா, இதுல நம்ம கரெக்ட்டா என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, வழிபாட்டு முறைகளில் மாற்றம் இருக்கலாம். ஆனால் சாஸ்திரப்படி அது தவறில்ல. இப்ப சில இடத்துல வந்து துளசி வச்சு தான் ஆஃபர் பண்ணணுன்னுவாங்க பகவானுக்கு. இல்லைங்களா? அதுதான் ரூலு. சில இடத்துல துளசி வளராது. அப்ப என்ன பண்ணலாம்? அப்படின்னு பார்த்தோம்னா, துளசியோட அந்த காஞ்ச இலைகள் வச்சுக்கலாம். இல்லைன்னா துளசியோட அந்த குச்சி இருக்கும் இல்லைங்களா? காஞ்ச குச்சி. அது வச்சுக்கலாம்.
அதை வச்சு தொட்டு நம்ம வந்து துளசி அதில் வச்ச மாதிரி ஐதீகம் பண்ணி, ஒரே குச்சி தான் அதை வச்சு தொட்டுப்பாங்க. அதை வச்சு ஐதீகமாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அப்போ எல்லா இடத்துலையுமே ஃப்ரெஷ்ஷாக துளசி வச்சு தான் ஆஃபர் பண்ணணும்னா முடியாது இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி இந்த மாதிரி சில சில இடங்கள்ல என்னன்னா அந்த வழிபாட்டு முறைகளில் மாற்றம் இருக்கலாம். ஆனால் கிருஷ்ண பக்தி அதில் வந்துட்டு அந்த பாவத்தில் வந்து குறைகள் இருக்கக்கூடாது. அப்போ வந்து சாஸ்திரப்படி இதில் வந்து தவறு இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்குறோம். என்ன அப்படின்னா முக்கியமான ஒரு கொள்கை, கிருஷ்ணரை எப்பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டும், மறக்கவே கூடாது, மறக்கிற மாதிரி விஷயத்துல ஈடுபடக்கூடாது. அது ஒரு முக்கியமான பாயிண்ட் இன்னைக்கு நம்ம பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ண ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி அதுல சிரமங்கள் இருக்கு அப்படின்னா அதை கொஞ்சம் ஆச்சாரியர்களோட துணையோட அதை நம்ம மாத்திக்கலாம். நம்மளா மாற்றக்கூடாது, ஆச்சாரியர்கள் துணையோட மாத்திக்கலாம். ஆனா அந்த பாவத்துல குறை இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த 2 முக்கியமான விஷயங்கள இன்னைக்கான நம்ம லெசன்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வாஞ்சா கல்பதருப்பஷ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேப விஷ்ணுப நமः அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீ ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. யாருக்கும்